வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போன வீடியோவில் பூஸ்டர் பேட்டரியை பற்றி எல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் ஒரு ஸ்மார்ட் ஃபோனில் எப்படி பேட்டரியை மாற்றலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பட்டன் மொபைலில் பேக் டோரை கழட்டிட்டு ஓப்பன் பண்ணி அதை வெளியே எடுத்து அப்படியே ஈஸியாக மாற்றிடலாம். ஆனால் இப்போ வர ஸ்மார்ட் ஃபோனில் அட்டாச் பேட்டரிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அது என்ன அட்டாச் பேட்டரி அப்படின்னா, நம்ம சாதாரணமாக அதை ஓப்பன் பண்ணி எடுத்துட முடியாது. சர்வீஸ் பண்ணுறவங்க தான் அதை எடுக்க முடியுங்கிற மாதிரி. பேக் டோரை முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக கழட்டிட்டு பாருங்கள், அதில் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்டெப் இருக்குது. அதை ஸ்க்ரூ வச்சு மெதுவாக எடுத்துடணும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு மெதுவாக எடுக்கணும். இல்லைன்னா ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்டெப்பு கட் ஆயிரும். அது ஒரு தனி செலவாக நமக்கு அமைஞ்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக அதை எடுத்துடணும். மேலே அந்த மாதிரி ஒரு கிளிப் போட்டு சேஃப்டி பண்ணியிருப்பாங்க. அந்த கிளிப்பையும் எடுத்துகிட்டு ஃபிங்கர் பிரிண்ட்டையும் நம்ம தனியாக எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்தாச்சு. இப்போ அது ரெண்டையும் சேஃப்டியாக ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போது பேட்ரி ஸ்டிப் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு மேலே இருக்க அந்த கப்பு ஃபுல்லாக எல்லா ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணிவிட்டு பேட்ரி ஸ்டிப் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த இருக்குது. நீங்கள் பேட்டரியை கழட்டும் போது கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஆன் ஆஃப் ஸ்டிப்பு இங்கே பார்த்தீங்களா, பேட்டரியோட ஓரளவுக்கு ஒட்டி தான் இருக்குது. கழட்டும் போது அதுக்கு டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கணும். போர்டோடு அந்த மாதிரி டபுள் சைடு டேப் போட்ட மாதிரி ஒட்டி வச்சுருப்பாங்க. ஒன்று சைடு எடுத்துகிட்டு இந்த இங்கே பிரிக்கிறதுக்குன்னே ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அதை பிடிச்சி முடிஞ்சளவு ரொம்ப கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தான் எடுக்கணும். ஒரு சைடு எடுத்து விட்டுட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா அடுத்த சைடு ஈஸியாக வந்துடும். பேட்டரியை தனியாக எடுத்தாச்சு. இப்போ இதுக்கான பேட்டரி நான் மார்க்கெட்டில் வாங்கி வச்சுருக்கேன். அதை எடுத்து போட வேண்டியதான். பேட்ரி மாற்றதில் கவனிக்க வேண்டியது என்ன, எப்படி போய் மாற்றணும் அப்படின்னா, கீழே பார்த்தீங்கன்னா மாடல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த செல்லோட மாடல் நம்பர் வந்து இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள், BE8. நம்ம மாற்றுற பேட்டரிலையும் B8ங்கிற மாடலை சொல்லி தான் வாங்கணும். அப்போ தான் இந்த கனெக்டருக்கு ஈஸியாக செட் ஆகும். நம்ம வாங்கியிருக்கிறதும் BE8 தான். இது ஒவ்வொரு மாடலுக்கும் ரெட்மி, ஓப்போ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மாடல் நம்பர், ஒவ்வொரு பேர் இருக்கும். நீங்கள் கரெக்டாக அதை சொல்லி வாங்கிக்கிடணும். பேட்டரி எடுத்து நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ணலாம். அந்த பேட்டரிக்கு சேஃப்டிக்கு கொடுத்துருக்க அந்த ஸ்டிக்கரை முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கவனமாக எடுக்கணும். இல்லை அப்படின்னா பேட்டரியில் எதுவும் டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா சார்ஜ் நிற்காது. அவங்க என்ன கம்ப்ளைண்ட்டு கொடுத்தாங்களோ அதே கம்ப்ளைண்ட்டு திரும்ப இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக அந்த ஸ்டிக்கர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பேட்டரியை அதோட போர்டோடு ஃபிக்ஸ் பண்ணிக்கிடணும். அவ்வளோதான், ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போது போர்டோடு அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட வேண்டியதான். போர்டோடு ஃபிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக ஃபிக்ஸ் பண்ணணும். இல்லைனா பேட்ரி கனெக்டர் டேமேஜ் ஆயிரும். நீங்கள் பேட்ரி கனெக்டருக்கு கரெக்டாக வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதுவே லாக் ஆயிரும். இல்லை கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்குன்னாலும் எடுத்துகிட்டு இன்னொரு முறை வச்சு லாக் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், லாக் ஆகிட்டு. இப்போது அந்த கப்பை எடுத்து மூடி எல்லா ஸ்க்ரூவையும் போட்டு ஆன் பண்ணி பார்க்க வேண்டியதான். கப்பை எடுத்து வச்சு எந்த ஸ்க்ரூவையும் மிஸ் பண்ணாமல் மாட்டிடணும். கடைசியில் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்டெப்பு, அந்த கிளிப்பு ரெண்டையுமே கரெக்டாக போட்டுடணும். அப்போ தான் ஃபிங்கர் பிரிண்ட்டு நமக்கு ஒர்க் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் என்ன டவுட் இருந்தாலும் சரி, இதில் டவுட் இருந்தாலும் சரி, மொபைல் சர்வீஸ் ஃபுல்லாகவே டவுட் இருந்தாலும் சரி, அதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அதுக்கான பதில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போது மொபைல் ஆன் ஆயிடுச்சு. நம்ம அடுத்த சர்வீஸை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.